ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றேன், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றேன். ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது எதுவும் இல்லை. கரங்களை தட்டி சொல்லுங்க. ஓ துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய. நல்ல முழங்கால் படி நிற்க முடிந்தவங்க உமாலாகும் எல்லாம் முழங்கால நின்று ஓ உமாலாகும் எல்லாமே எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது. அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். சொல்லுங்க. ஓ அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். உமாலாகும் எல்லாமாகும். சொல்லுவோம். உமாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உமாலாகாதது. வாய்களை திறந்து அறிக்கையிட்டு சொல்லுவோம். ஆகாதது ஓ எதுவும் இல்லை, உமாலா. நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க. கோலும் கையுமாக விளக்க சென்றார் யாக்கோபு, பெருக செய்தி பெரும் கூட்டமா. கோலும் கையுமாக பிழைக்க சென்றார் யாக்கோபு, பெருக செய்தி பெரும் கூட்டமாய். உமாலே உமாலாகும் எல்லாமாகும். சொல்லுவோம். உமாலா. கடமைக்காக பாடக்கூடாது. அப்பாவை பார்த்து உமாலாகும் உமாலாகும் எல்லாமாகும். இயேசுவே உமாலாகும். கண்ணீரை கண்டதால் கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டேன். எவ்வளவு பெரிய காரியம். கண்ணீரை கண்டதால் கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து. சொல்லுங்க. கண்ணீரை கண்ணீரை கண்டதால் கல்லறைக்கு சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டேன். ஓ கண்ணீரை கண்ணீரை கண்டதால் கல்லறைக்கு. நம்முடைய கண்ணீருக்கு இருக்கிற விலை வேறொன்றுக்கும் இல்லை. ஆமென். கண்ணீரை கண்டதால் கல்லறைக்கு சென்றவனை கரம்பிடித்து தூக்கிவிட்டு. உமாலாகும் எல்லாமாகும். அப்பா உமாலாகும் எல்லாமாகும். ஈசாக்கு ஜெபித்ததாலே ரெபெக்காள் கருவுற்று இரட்டையர்கள் பெற்றெடுத்தாளே. ஈசாக்கு ஜெபித்ததாலே ரெபெக்காள் கருவுற்று இரட்டையர்கள் பெற்றெடுத்தாளே. ஓ உமாலாகோ உமாலாகும் எல்லாமாகும். உமாலாகும் உமாலே உமாலாகும். உங்க சிந்தையில இருக்கிற காரியங்களை சொல்லுங்க. உமாலாகும் எல்லாம் அறிக்கையிடுங்க. உமாலாகும் எல்லாமாகும்.
எலியாவின் வார்த்தையாலே சாரிபார் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. எலியாவின் வார்த்தையாலே சாரிபார் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு. ஓ எலியாவின் வார்த்தையோ, எலியாவின் வார்த்தையால் சாரிபார் எண்ணெய் மாவு குறையவில்லை. எலியாவின் வார்த்தையாலை சாரிபார் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. உமாலாகும் எல்லாமாகும், உமாலாகும் எல்லாம், உமாலே உமாலாகும் ஆண்டவரை பார்த்து அவையில நிறைஞ்சு சொல்லுங்க. ஆண்டவரே இந்த விஷயம் உம்மால் ஆகும். இந்த பாடலை பாடுகிற வேளையிலே சொல்லுங்க. ஆண்டவரே இது உம்மால் ஆகும். ஆண்டவரே உம்மால் ஆகும். ஆண்டவரே என் வாழ்க்கையில் இருக்கிற இது உம்மால் ஆகும். அறிக்கை இடுங்க, விசுவாசத்தை அறிக்கை இடுங்க, சத்தமா அறிக்கை இடுங்க. இது ஆகும் ஆண்டவரே. உம்மாலாகும் எல்லாமாகும். ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினே. ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினே. ஓஹோ ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினே. ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றினே. உமாலாகும் உமாலாகும் உமாலே உமாலாகும் எல்லாமாகும், உமாலாகும் எல்லாமாகும். கானாவூரில் வார்த்தை சொல்ல கப்பர்நகும் சிறுவனங்கே சுகமானான் அந்நேரமே. கானாவூரில் வார்த்தை சொல்ல கப்பர்நகும் சிறுவனங்கே சுகமானான் அந்நேரமே. உமாலாகும் எல்லாமாகும். அப்பா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமாகும். உமாலாகும் எல்லாமாகும். தண்ணீரால் தாடிகளை கீழ்ப்படிந்து நிரப்பினதா திராட்சை ரசம் வந்ததையா. தண்ணீரால் தாடிகளை கீழ்ப்படிந்து நிரப்பினதா திராட்சை ரசம் வந்ததையா. தண்ணீரால் தாடிகளை ஒரு கதரானா திராட்சை ரசம் வந்ததையா. உமாலாகும் உமாலாகும் எல்லாமாகும். உமாலாகும் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உமாலாகும் எல்லாமாகும். உமாலாகும் in Jesus name. உமாலாகும் உமாலாகும் எல்லாமாகும். இந்த இடத்துல ஆவியில ஆமீன் தரிசித்து சில அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதை இந்த இடத்துல உணர்கிறேன். ஆவியில தரிசித்து ஆவியில வைராக்கியம் கொண்டு பேச போறீங்க. இன்றைக்கு இது ஆகும் என்று, இது ஆகும் என்று ஆவியில வைராக்கியம் கொண்டு அதிகாரத்தை பெற்று ஆகும் என்று சொல்ல போறீங்க. in Jesus name. Oh holy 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 presence of God, holy presence of God. சில இயலாமைகளை கை கூடி வர செய்ய போகிற பிரசன்னம் இயேசுவின் நாமத்தினாலே. ரபலா தனலமா ஷபலா ரிபலா பரதுரலமா. உமாலாகும் உமாலாகும் எல்லாம் உமாலாகும் ஆண்டவரே, எல்லாம் உமாலாகும் ஆண்டவரே. ரிபர கதர நமௌ கதரியம் தரா ரிபல கடகதுரியம் தரா. தேவபலன் தேவபலன் தேவாவியானவருடைய அசைவாடுதல், தேவாவியானவருடைய அசைவாடுதல் உள்ளான மனிதனில் ஒரு பலன். ஓ ரகதன மகதரன கிருபை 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 ரபல கதரன லமரா. நன்றி நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ரிபல கந்துரி